அப்புறமா ஒரு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் ரெண்டு துண்டு தேங்காய் வெங்காயத்தை தனியாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும் தேங்காவையும் தனியா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும் தேங்காய் அரைக்கும் போது அது கூட ஒரு ஸ்பூன் ஜீரகம் வந்து சேர்த்துக்கோங்க அப்புறமா நாலு ஸ்பூன் வந்து மல்லி பதினஞ்சு வத்தல் இதையும் வந்து வறுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும் அப்புறம் ஒரு தக்காளி ஒரு உருளைக்கிழங்கு அதையும் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க இந்த குழம்புக்கு ஃபஸ்ட்டே நம்ம மட்டனை வந்து வேக வச்சிடணும் ஸோ நல்லா வாஷ் பண்ணி மஞ்சள் உப்பு போட்டு இஞ்சி பூண்டு தட்டி போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம் ஒரு அஞ்சு விசில் வரட்டும் அது வரைக்கும் மட்டன் வேகட்டும் மல்லியும் வத்தலும் வந்து இப்போ வறுத்து எடுத்துடலாம் கரிஞ்சிடக்கூடாது கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகணும் நல்லா வந்து வாசனை வரணும் கலர் வந்து மாறிடுச்சு இந்த டைமில் இதை வந்து வெளியில் எடுத்துடலாம் இதை வந்து இப்போ ஆற வைக்கணும் இதை நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை வந்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம் குழம்பு செய்கிறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க நிறைய நல்லெண்ணெய் தான் மட்டன் குழம்புக்கு வந்து நல்லாயிருக்கும் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு எல்லாம் சேர்த்து ஒரு பேஸ்ட் அரைச்சி வச்சுருந்தோம்ல அதை வந்து இதில் சேர்த்துட்றேன் இதை சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம் இதோட வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும் இதோட ராஸ்மெல் வந்து போனதுக்கப்புறமா நம்ம மட்டன் வந்து ஏற்கனவே அஞ்சு விசில் வச்சு வேக வச்சு வச்சுருக்கனால அந்த மட்டனை வந்து இதில் ஆட் பண்ணணும் இந்த குழம்புக்கு ஃபஸ்ட்டே வந்து மட்டனை வேக வச்சு வச்சிடணும் நம்ம வேக வச்ச தண்ணியோடு சேர்த்து அந்த மட்டனை இதில் வந்து சேர்த்துடலாம் இப்போது இது கூடவே வந்து நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கணும்ல வெங்காய பேஸ்ட் தேங்காய் பேஸ்ட் அதையும் இதில் சேர்த்துடலாம் தேங்காய் கூட மறக்காமல் ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து அரைச்சிக்கோங்க ரெண்டையும் தனித்தனியாக அரைச்சி வச்சுக்கோங்க தேங்காவையும் வெங்காயத்தையும் ஒன்றா சேர்த்து அரைக்க வேணும் இப்போ இது கூடவே வந்து ஒரு உருளைக்கிழங்கு ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தோம்ல அதையும் சேர்த்தாச்சு அப்புறம் நம்ம மல்லி வத்தல் பொடி பண்ணி வச்சுருந்த மசாலா பொடி இந்த தண்ணி வந்து என்னென்னா இந்த வெங்காயம் தேங்காயெல்லாம் அரைச்சோம்ல அந்த தண்ணி இப்ப இது கூடவே வந்து தேவையான அளவு மஞ்சள் பொடியும் உப்பும் மட்டன் வேகம் போதே கொஞ்சம் உப்பு போட்டுருக்கேன் இப்போ குழம்புக்கு தேவையான உப்பும் மஞ்சள் பொடியும் மட்டும் சேர்த்துடலாம் இப்ப இது எல்லாத்தையுமே வந்து நல்லா கலந்து விட்டுலாம் கலந்து விட்டுட்டு இது வந்து நல்லா கொதிக்கட்டும் மூடி போட்டு குழம்பு வந்து நல்லா கட்டி ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடலாம் குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு நல்ல வாசம் வருது நம்ம வந்து மசாலா எல்லாமே வந்து வறுத்து பொடி பண்ணி போட்டனால மனம் வந்து நல்லா இருக்கு மட்டனும் வந்து நல்லா வெந்திருக்கு நம்ம ஏற்கனவே வந்து அஞ்சு விசில் வச்சிருக்கோம் இதுலயும் வந்து ஒரு தடவை கொதிக்க விட்டுருக்கறதுனால நல்லா வெந்துருச்சு உருளைக்கெழங்கு கூட நல்லா வெந்துருச்சு பாருங்க கறி எல்லாமே நல்லா பஞ்சு மாதிரி வெந்து வந்திருக்கு குழம்பும் நல்லா வந்து திக்காயிருச்சு இப்போ இதில் வந்து கொத்தமல்லி இலை போட்டு நம்ம இறக்கிடலாம் இந்த குழம்பு வந்து ரைஸுக்கு மட்டும் இல்லை இட்லி தோசை சப்பாத்தி எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக மசாலா எல்லாமே வந்து வறுத்து பொடி பண்ணி ஆட் பண்ணியிருக்கோம் கரம் மசாலா எதுவும் வந்து தனியாக சேர்க்கலை அதனால ரொம்ப நல்லாயிருக்கும் கிராமத்துலலாம் வந்து இப்படி தான் செய்வாங்க கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் நல்லா மணக்க மணக்க கிராமத்து மட்டன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு வீடே வந்து நல்லா மணமாக இருக்குது இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள் பாய்